வீரிய ஒட்டு ஆமணக்கு விதை உற்பத்தி. இது விவசாயிகளோட பங்களிப்போட தான் நாங்க வந்து கடந்த 10-15 வருடங்களாக இது ஆரம்பிச்சதுல இருந்து கொஞ்சமா பண்ணிட்டு இருந்தோம். கடந்த 5 வருடங்களாக பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 20 டன் அளவுக்கு விதை உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துட்டு இருக்கோம். வணக்கம், என்னோட பேர் வந்து விஜயன், இணை பேராசிரியரா இருக்க விதை சம்பந்தப்பட்ட துறையில. சரிங்களா? இன்னைக்கு வந்து சார் சொன்ன மாதிரி வந்து வீரிய ஒட்டு ஆமணக்கு விதை உற்பத்தி அது வந்து மிகச்சிறப்பா வந்து நம்ம இந்த மையத்துல வந்து செயல்படுத்திட்டு வரோம். இது விவசாயிகளோட பங்களிப்போட தான் நாங்க வந்து கடந்த ஒரு 10-15 வருடங்களாக இது ஆரம்பிச்சதுல இருந்து கொஞ்சமா பண்ணிட்டு இருந்தோம். கடந்த 5 வருடங்களாக பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 20 டன் அளவுக்கு விதை உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு முழுவதும் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம ரகங்கள் எல்லா பக்கமே தமிழ்நாட்டுல ரொம்ப வந்து ஃபேமஸா இருக்குங்க. சார் சொன்ன மாதிரி இதுல வந்து 2 விதமான ஹைபிரிட்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து ORCH1, இன்னொன்னு வந்து வீரிய ஒட்டு ரகத்துல ORCH2. அவங்க சொன்ன மாதிரி இதுல 2 ரகங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒண்ணுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 150 இருந்து 160 நாள்ல அறுவடைக்கு வந்துடும், குறுகிய காலம். 2ங்கிறது வந்து 180 நாள் வரைக்கும் வந்து நமக்கு வந்து வயசு இருக்கும், கொஞ்சம் நீண்ட காலம். இது 2க்கும் ஒன்னை விட கொஞ்சம் 2ல மகசூல் நல்லா வருங்க. ஆனா என்ன ஒரே விஷயம் அப்படின்னா, ஒண்ணு வந்து நம்ம இந்த குறுகிய கால ரகங்கள் எல்லாமே நீங்க கண்ணை மூடிட்டு வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. கொஞ்சம் குறைவா தண்ணி இருக்குது, நம்ம வறட்சியான காலகட்டத்துல போடுறோம் அப்படின்னா ஒண்ணுக்கு போகணுங்க. ORCH1 போட்டீங்கன்னா மகசூல் வந்து நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாம வந்து. 2 இருக்கும்போது அதுக்கு கொஞ்சம் வந்து நல்ல மழை பெய்யக்கூடிய சமயங்கள்ல, இல்ல சார் சொன்ன மாதிரி நீங்க வந்து புரட்டாசி பட்டம் போடுறீங்க, ஐப்பசி பட்டம் போடுறீங்கன்னா 2க்கு போகலாம். ஏன்னா அதனோட வயசு ஒரு 30 நாள் அதிகம், அந்த அடைமலையில மாட்டக்கூடாது இல்லைங்களா? அதனால அந்த விஷயங்கள் வந்து நம்ம செய்யலாம். இது 2 விஷயங்கள். சரி, வீரிய ஒட்டு ஆமணக்கு எப்படி விதை உற்பத்தி பண்ணலாம்? நீங்க வந்து சாகுபடியும் விதை உற்பத்திக்கும் வந்து ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் இருக்கு. சாகுபடிக்கு என்ன பண்றங்க, நம்ம வாங்கிட்டு போறோம் விதை வந்து முளைக்க வைக்கிறதுக்கு. இதுல என்னன்னா, நிறைய விவசாயிகள் மானாவாரியா போடும்போது விதையை அப்படியே வந்து போட்டுருவாங்க, ஒரு மழை பெஞ்ச உடனே போட்டுருவாங்க. அதனால என்ன ஆகுன்னு பாத்தீங்கன்னா சரியா முளைக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த தண்ணி போதுமான அளவுக்கு இருந்தாதான் விதை வந்து முளைச்சு வரும். 2வது மழை உடனே பேஞ்சிருச்சுன்னா உடனே வந்துருங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப எளிதான விஷயம், ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற நீங்க எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறது தான். நம்ம தண்ணியில ஒரு நைட்டு ஃபுல்லா ஊற வச்சு அடுத்த நாள் எடுத்து மழை வரும்போது போட்டீங்கன்னா போதும். சார் எப்படி சார் நீங்க வந்து சொல்றீங்க நாளைக்கு மழை பெய்யுன்னு எனக்கு என்ன தெரியுமா அப்படின்னா, இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணியில ஊற வச்சுட்டு எடுத்து நம்ம நிழல்ல உலர்த்திட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா, நல்லா உலர்த்திடணும். 2-3 நாளைக்கு உலர்த்திட்டு நீங்க திரும்ப எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா விதையும் கெட்டு போகாது. எப்போ மழை பெய்யுதோ அப்ப போட்டீங்கன்னா உடனடியா முளைச்சு வந்துடும். இந்த தண்ணியில ஊற வைக்கிறதுனால என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம குறைஞ்சது வந்து ஒரு 5 நாள் ஆகுங்க நிலத்தை விட்டு வெளியே வர்றதுக்கு. அதுக்கு 2 தண்ணியாவது வேணும். அதுக்குதான் எல்லா பயிர்களுக்கும் உயிர் தண்ணி கட்ட சொல்றோம், இந்த 2வது 3வது நாள். அந்த மாதிரி வந்து மழையில நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்ம வந்து காலங்காலமா என்ன பயிரா பண்ணிட்டு வரோம், வரப்பு பயிராவும் ஊடு பயிராவும் பண்றோம். ஏன் வரப்பு பயிரா ஊடு பயிரா ஆமணக்கு பண்றோம்? அதாவது நாம போடக்கூடிய முக்கியமான பயிர், நிலக்கடலையோ இல்ல நீங்க வந்து ஒரு உளுந்தோ இல்ல வேற ஒரு பயிரோ போடுற இதுல வரக்கூடிய பூச்சி நோய் வந்து தாக்குதல் ஏற்படாம இருக்கிறதுக்காக இதை போடுறோம். அப்ப என்ன அர்த்தம், இந்த ஆமணக்குல தான் அதிக அளவுக்கு பூச்சி ஈர்க்கக்கூடிய திறன் உண்டு. அதனால அதுவும் இப்போலாம் வந்து அந்த அளவுக்கு பூச்சி வர்றது இல்லைங்க. அது ஏன்னா அதனோட அமைப்பு அப்படி. அதுல வரக்கூடிய 2 என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து இந்த காய் புழு இதெல்லாம் வருங்க. அதுக்கு வந்து மழை காலத்துல இருந்தாதான். மழை வந்து அவர் சார் சொன்ன மாதிரி. அப்புறம் இன்னொன்னு போட்டடிஸ் டிசீஸ்ன்னு, அதாவது நோயின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா இந்த இது காய் அழுகல் நோய். அது வந்து எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம காய் பிடிக்கிற தருணத்துல அடைமழை இருந்து நமக்கு வந்து குறைவா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நம்ம டெம்பரேச்சர்ன்னு சொல்லக்கூடிய நமக்கு சூடு குறைவா இருக்கக்கூடிய சமயங்கள்ல நமக்கு வந்து அந்த நோய் வருங்க. அந்த நோய் அதனாலதான் அந்த அடைமழையை தவிர்த்துட்டு மீதி எந்த இதுலயுமே இந்த பிரச்சனை வராது. அது இல்லாம இன்னொன்னு வந்து என்ன வருங்க, இலைய முழுசுமே சாப்பிடக்கூடிய இந்த செமிலூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்படி கொக்கி புழும்பாங்க, அந்த கொக்கி புழு வருங்க, இலைய மட்டும் சாப்பிட்டுருங்க. இந்த மாதிரி அது தென்பட்டுச்சு அப்படின்னா நாம வந்து புழுக்களுக்கு அடிக்கக்கூடிய இந்த மருந்து வேணாலும் நம்ம அடிச்சுக்கலாம். இந்த சிந்தட்டிக் பைரித்ராய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகள் அடிக்காதீங்க. இந்த 2-3 இது சைபர் மெத்திரின் இந்த மாதிரி மருந்துகள்லாம் அடிக்காதீங்க. அந்த பூச்சி வந்து குளோரிபைரிபாஸே அதுக்கு போதும், ஆரம்ப நிலையில இருந்துச்சுன்னா புழுக்களை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு. சரிங்களா? அந்த மாதிரி ஆரம்ப நிலைகள்ல தென்பட்டுச்சுன்னா 1-2 நம்ம வந்து இது பண்ணலாம். அது இல்லாம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனக்கவர்ச்சி பொறி வைக்கலாங்க.
நீங்க வந்து முழுசா நான் இறங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இனக்கவர்ச்சி பொறி வைக்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பெண் வாசனை உள்ளே குப்பிகள் வந்து இதுல கிடைக்கும். இனக்கவர்ச்சி பொரிய கடைகள்ல இருக்கு. வாங்கி அதை வச்சுட்டீங்க அப்படின்னா ஆண் அத்து பூச்சி எல்லாம் அதுல வந்து விழுந்துருங்க. நாங்க அதை அழிச்சிட்டீங்கன்னாவே இந்த பூச்சி வந்து நோய் கட்டுப்பாடு வரும். வைகாசி பட்டத்துல போட்டீங்கன்னா இது பெரும்பாலும் எந்த பிரச்சனையும் வரதில்லைங்க. நீங்க சாதாரண ரக உற்பத்திக்கும் நம்ம டிமாண்டை பொறுத்து என்ன சார் நீங்க சொன்னீங்க, நாளைக்கு வந்து கேட்கும்போது நிறைய பேர் கேட்டீங்கன்னா ரகம் வந்து கொடுக்க முடியாது. டிமாண்டை பொறுத்து நம்ம எது அதிகமா விவசாயிகளால் விரும்பப்படுதோ அதை பொறுத்து நம்ம அந்த விதை உற்பத்தி எவ்வளவு ஏரியாங்கிறத நாங்க முடிவு பண்ணுவோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? சூப்பர் பாஸ்பேட் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கடைசி உழவின் போது, பயிர் நடும்போது நான் சொல்லல, கடைசி உழவின் போது சூப்பர் பாஸ்பேட் போடணும். கண்டிப்பாக எல்லா பயிருக்குமே நீங்க போடுங்க. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் வந்து நோய் எதிர்ப்பு திறன், நிறைய தானிய பிடிப்பு இதுக்கெல்லாம் வந்து உதவி செய்யும். ஏன் கடைசி உழவின் போது போட சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே மிக மெதுவாக ரிலீஸ் ஆகக்கூடிய ஃபெர்டிலைசர்னு சொல்லுவாங்க. அதாவது பயிர் பருவத்துல நீங்க போட்டீங்கன்னா ஒரு 2 மாசம் கழிச்சுதான் செடி கிடைக்கும். மண்ணில் இருக்கிற சத்து உடனடியாக கரைஞ்சி செடி கிடைக்காதுங்க. யூரியா போட்டீங்கன்னா உடனே கிடைச்சிரும், டிஏபி போட்டீங்கன்னா உடனே கிடைக்கும், பொட்டாஸ் போட்டீங்கன்னா உடனே கிடைக்கும். ஆனா இது மட்டும் 2 மாதங்கள் குறைந்ததாகும். இந்த சூப்பர் போடுறத நம்ம மறந்துட்டா அதை கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க போடுங்க. முக்கியமான பருவம் தண்ணி கட்டுறது அப்படின்னா நீர் தேவை அப்படின்னு ஆமணக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக பூ பிடிக்கக்கூடிய தருணம், காய் பிடிக்க தருணங்கள்ல குறைந்த அளவுக்கு தண்ணீராவது இருக்கணுங்க. அப்பதான் முதிர்ச்சி அடைய. ட்ரிப்ல போதுங்க. ட்ரிப்பு போட்டீங்கன்னா நான் அந்த தண்ணி கட்டுற வேலையே சொல்லல. ஒருவேளை நீங்க மானாவாரியா போடுறீங்க, கொஞ்சமா தண்ணி இருக்கு அப்படின்னா நீங்க இந்த பருவத்துல நமக்கு மழை பெஞ்சிச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. இல்லைன்னா ஓரளவுக்கு நம்ம வந்து தண்ணி கொடுத்தோமா அதிக மகசூல், அவர் சொன்ன மாதிரி 1 டன்ல இருந்து 1.5 டன் வரைக்கும் மகசூல் எடுக்கணும் அப்படின்னா இது மிக முக்கியமான நம்ம விஷயங்களை இது பண்ணிக்கணும். அது இல்லாம நீங்க வந்து பூக்கக்கூடிய தருணத்துல கேஸ்டர் கோல்டு அடிங்க. கண்டிப்பா வித்தியாசம் இருக்கு. மகசூல் வந்து அதிக கூடுதல் மகசூல் வந்து அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வந்து ஸ்ப்ரேயர் மூலமா தாங்க அடிக்கணும். சரிங்களா? 1 ஏக்கருக்கான பாட்டில் இருக்கு, அதை அப்படியே வாங்கிட்டு போய் ஒரு டப்பாவில் கலந்து 8 டேங்க் அடிக்கணும்னா 8ஆ பிரிச்சு அடிச்சிடலாங்க. கண்டிப்பா நல்ல மகசூல் கிடைக்கும். இதெல்லாம் செய்யும் போது நம்ம அந்த 1.5 டன் ஒரு 500 கிலோங்கிறது ஒரு 200 கிலோ கூடுதலாக நமக்கு கிடைப்பதற்கு, மகசூல் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம இன்னொரு ஆமணக்குல என்ன ஒரு இப்ப இருக்கக்கூடிய ரகங்கள்ல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே அறுவடை பண்றதுக்கு ஆள் கிடைக்கலன்னா கூட விட்டுட்டீங்கன்னா கூட வெடிச்சு செதறாதுங்க. நீங்க ஒரு வாரம் 2-3 அறுவடையா பண்ணாலும் பண்ணலாம், 2 அறுவடையும் சேர்த்து ஒன்னா பண்றதா இருந்தாலும் பண்ணலாம். என்ன காஞ்சி பயிரும் செடியிலேயே இருக்குங்க. நீங்க அறுவடை பண்ணி இதுல அறுவடை பண்ணி விட்டா என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளைகள் வந்து புதுசா அந்த சத்துக்கள் வந்து வீணாகாம புதுசா வரக்கூடிய இலை தலைகளுக்கு கிடைக்குங்க. இதுதான் 2 நூல். ஆனா நம்மளால ஆள் பற்றாக்குறை, என்னால அறுவடை பண்ண முடியல அப்படின்னா நம்ம சேர்த்து கூட அறுவடை பண்ணலாங்க. ஐப்பசி மாதங்கள் தான் ஏற்ற மாதங்கள். அந்த குளிர் பருவம் தான் அந்த பெண் வரிசையை வந்து நமக்கு ஆண் பூக்கள் பூக்க விடாம தடுக்கக்கூடிய பகுதி தான். நம்ம வந்து மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி ஐப்பசி போடலாம், நம்ம இது வரைக்கும் மார்கழி வரைக்கும் போடலாங்க. மார்கழி வரைக்கும் போட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா மக்காச்சோளத்துல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா கிளி பிரச்சனை வரும். நம்ம அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், பயிர் விலகு தூரம் நம்ம கடைபிடிக்கணும். பீரிய விட்டு ரகம் இருந்துச்சுன்னா அது என்ன பயிர் விலகு தூரம்? பயிர் இடைவெளினா என்னங்க? ஒரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்கும் போதுமான இடைவெளி சத்தை எடுத்துக்கிறதுக்கு கொடுக்குறோம். பயிர் விலகு தூரம்னா என்னன்னா நம்ம போட்டிருக்கிற ரகத்துக்கும் இன்னொரு ரகத்துக்கும் ஒரு இடைவெளி கொடுக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகரந்தம், அவர் சொன்னார் இல்லையா, மகரந்த சேர்க்கை நடக்குது காற்றின் மூலமாக அப்படின்னா வேற ஒரு ரகம் வந்து இதுல விழுந்துச்சுனாலும் அது ஏத்துக்கும் இல்லைங்களா? ரகத்துல கலப்பு ஏற்பட்டுரும், நமக்கு விதை வந்து சுத்தமா கிடைக்காது. அதுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்காச்சோளத்துக்கு 200 மீட்டர் இடைவெளி கொடுக்கணுங்க. பக்கத்துல சுத்தி நம்ம வயலை சுத்தி 200 மீட்டருக்கு எந்த ஒரு மக்காச்சோளமும் இருக்கக்கூடாது. அப்படியே இருக்கலாம், இருக்குது அப்படின்னா என்னன்னா நம்ம போடுற பருவத்துல அது பூத்து இருக்கணும், இல்லைன்னா முதிர்ச்சி அடைஞ்சிருக்கணும். அந்த வித்தியாசம் இருக்கணும். ஒரு 30 நாள் வித்தியாசம் இருக்கணும் பக்கத்து பயிருக்கு. பூ வந்து பூக்கக்கூடிய தருணம் ஒன்றாக அமையக்கூடாது. இதுதான் இதேதான் ஆமணக்குங்க. கிட்டத்தட்ட அதுக்கும் நம்ம 150 மீட்டர் இடைவெளி விடணும். பக்கத்துல எந்த ஒரு ஆமணக்கோ யாராவது ஒருத்தர் வேணும்னா பக்கத்து காட்டுக்காரு வரப்பா 4 செடி ஊனி வச்சிருப்பாரு, அதுக்குள்ள சொல்லிருங்க நாங்க பண்றோம், நீங்க அந்த அதுல வரக்கூடிய 5 கிலோ விதைய நாங்க உங்களுக்கு கொடுத்துட்றோம் அதுக்கு பதிலா அப்படின்னு சொல்லிக்கங்க. ஏன்னா அவருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்த வேண்டாம். நம்ம ஆண் விதையில இருந்து நம்ம 5 கிலோ எடுத்து கொடுத்துர்லாங்க கண்டிப்பா. நீங்க அதே மாதிரி இந்த ஆணை வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 300-400 கிலோ வரைக்கும் ஆண் விதையிலே மகசூல் கிடைக்குங்க. அதை எடுத்து நம்ம சாகுபடி செலவுங்க 60 ரூபாய் ரேட்டுக்கு நம்ம போட்டு அது தனியா நம்ம இது பண்ணிக்கலாங்க.
சரிங்களா? அந்த வருமானமும் அதுல கிடைக்கும். இதே மாதிரி மக்காச்சோளமும் அதான், ஆண் வரிசையில இருக்கக்கூடிய மக்காச்சோளத்தையும் வந்து நம்ம எடுத்து தானியமாக போட்டு நம்ம சாகுபடி செலவினங்களை நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். அதுக்கும் 3 வரிசைக்கு 1 வருஷம் தான்ங்கிற மாதிரி நம்ம வந்து ஆண் பெண் வரிசைகளை நம்ம உபயோகப்படுத்திக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம வந்து வீரிய ஒட்டு தொழில்நுட்பங்கள்ல செய்யக்கூடிய தொழில்நுட்பங்கள். இது வீரிய ஒட்டு உற்பத்திக்கு மட்டும் இல்ல, ரக உற்பத்திக்கு மட்டும் இல்ல, நம்ம இதுக்கும் அடிச்சுக்கலாங்க. நம்ம தானிய உற்பத்திக்கும் அடிச்சுக்கலாம். அப்படி அடிச்சிங்கன்னா என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண் பூக்கள் அதிகமா உற்பத்தி ஆகுங்க. பெண் வரிசையில மட்டும் நம்ம அடிச்சு விட்டீங்கன்னா பெண் பூக்கள் அதிகமாகும். அதுக்கப்புறம் என்ன ஆகுங்க, 2 பூத்த உடனே அதுவே வந்து நமக்கு வந்து காற்றின் மூலமாக மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு விதை உற்பத்தி நடக்கும். இதுக்கெல்லாம் நாங்க வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பருவத்திலையும் என்ன பண்ணணும், எதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு நாங்க சொல்லி கொடுத்துருவோங்க. இது செஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அடுத்த முக்கியமான விஷயம் கலப்பெல்லாம் அகற்றுறதுக்கு அறுவடை. அறுவடை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பெண் வரிசையில இருக்கக்கூடிய விதைகள் மட்டும்தான் வீரிய ஒட்டு ரகமாக உபயோகப்படுத்துறோம். சரி, இதனால என்ன நன்மை? 2ஓட குணாதிசயம் வந்தோம்னா என்ன நன்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக மகசூலும் கிடைக்கும், நோய் எதிர்ப்பு திறன். இப்போ உதாரணத்துக்கு எப்படி வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண் வரிசையை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து நல்ல மகசூல் உடையதா இருக்கும், ஆனா நோய் எதிர்ப்பு திறன் இல்லாத இருக்கும். பாத்தீங்கன்னா வாடல் நோய் வரும், இல்ல அவர் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு வைரஸ் நோய் வரும், இல்ல வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு எதிர்ப்பு திறன் குறைவா இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஆனா ஆண் வரிசை பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு திறன் இருக்கும், மகசூல் குறைவா இருக்கும். இது ரெண்டையும் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி எதுவும் சேர்த்தா நமக்கு நோய் எதிர்ப்பு திறனும் அதிக மகசூலும் கிடைக்குங்கிறது தான் இங்க கண்டுபிடிச்சு நமக்கு புதுசா வீரிய ஒட்டு ரகமாக வெளியிடுறாங்க. அதில் நம்ம உற்பத்தி பண்றோம். சரிங்களா? அதனால 2 குணாதிசயம் இருக்கிறதுனால பெண் செடி, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஆண் செடியை பூரா அறுவடை பண்ணிட்டு எல்லாம் எந்த ஆண் செடியாவது இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தான் பெண் வரிசையை தனியா அறுவடை பண்ணி நம்ம தனியா காய வச்சு நம்ம அடிச்சு இயந்திரங்கள் மூலமாக பிரித்தெடுத்து நம்ம வந்து இங்க விதையை எங்க கொண்டு வந்தீங்கன்னா இங்கே சுத்திகரிப்பு நிலையம் இருக்கு, சுத்திகரிப்பு பண்ணி நம்ம விதையை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் வந்து உடனே அப்படியே வந்து விதையை எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நம்ம கலெக்டரேட்ல இருக்கக்கூடிய விதை ஆய்வகத்துக்கு விதையை எடுத்து அனுப்பிச்சு முளைப்பு திறன் இருக்கா, ஒரு விதைன்னா என்ன இருக்கணுங்க, நல்லா முளைக்கிற. விவசாயியை பொறுத்த வரைக்கும் நம்ம தோட்டத்துல போட்டோம் அப்படின்னா விதை நல்லா முளைச்சிருச்சுனாவே அதுதான் அவருக்கு ரொம்ப ஹாப்பியான, அதாவது சந்தோஷமான விஷயங்க. அந்த மாதிரி நல்லா இது இருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இன தூய்மை பார்ப்பாங்க. இன தூய்மைங்கிறது என்னது, ஒரே மாதிரி சீரான வளர்ச்சி, சீரான சமயத்துல பூக்கிறது, சீரான சமயத்தை கரெக்டா ஒரே சமயத்துல அறுவடைக்கு வர்றது, இதெல்லாம் தான் ஒரு இன தூய்மைக்கான உதாரணம். அது இருக்கான்னு 2 டெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம கொடுக்குற விதையில கல்லு மண்ணு தூசி எல்லாம் கலந்துருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுவாங்க. அது இல்லாம வந்து ஈரப்பதம், விதையோட ஈரப்பதம் சரியா இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க. இந்த ஈரப்பதம் தான் மிக முக்கியம். எதுக்கு, நம்ம வந்து ஒரு விதையை சேமிச்சு வைக்கணும்னா. இப்ப நீங்க வந்து ஆமணக்கை பொறுத்த வரைக்கும் வருஷ கணக்கில் கூட வச்சிருக்கலாம், அதனோட எடையோ இல்ல பூச்சி நோய் தாக்குதலோ இருக்காது விதையை பொறுத்த வரைக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சரியான அளவுல காய வச்சுட்டோம் அப்படின்னா இந்த இதுவுமே வந்து எந்த பிரச்சனையும் வராதுங்க. இந்த விதையோட வயசு நாட்கள், அதாவது முளைப்பு திறனும் குறையாம இருக்கும். இதுதான் மிக முக்கியம். எல்லா பயிருக்குமே அதுதான். அதெல்லாம் ஈரப்பதம் அதிகமாச்சுனாவே பூச்சி வந்துருங்க, நோய் வருங்க. அந்த தாக்குதல்லாம் இல்லாம இருக்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்த நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம ஆமணக்கை பொறுத்த வரைக்கும் வீரிய ஒட்டு சாகுபடி தொழில்நுட்பங்கள். எதுக்காக சொன்னேன்னா, உங்களில் யாருக்காவது ஆர்வம் இருந்தால் நீங்க வந்து அடுத்த வரக்கூடிய நம்ம வந்து ஜூன் ஜூலை, அதாவது புரட்டாசி பட்டத்துல நீங்க விதை உற்பத்தி பண்ணி அதிக லாபம் ஈட்டலாம்.